துளசி ரசம் பண்ண போறேன். நான் வந்து 1 கப் வந்து துளசி எடுத்திருக்கேன். அப்புறம் இது வந்து கறிவேப்பிலை, கொத்தமல்லி, 2 பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமா இஞ்சி, இது வந்து புளி தண்ணி. தாளிக்கிறதுக்கு மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த புளி தண்ணியோட இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை வந்து நம்ம இப்படி கரைச்சி விட்டுக்கலாம். இது வந்து தாளிக்கிறப்ப வந்து கருவேப்பிலையை போடுவாங்க, நான் வந்து இப்படி கரைச்சி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து தக்காளி சொல்றதுக்கு மறந்துட்டேன். ஒரு தக்காளி வந்து இது கூட சேர்த்துக்கணும். நான் வந்து தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நான் மிக்சியில வந்து கொஞ்சம் லைட்டா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். பாருங்க, நான் இதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இதை வந்து இந்த புளி தண்ணியில நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதுல வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்தி இதுல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம இதே ஜார்ல மிளகு ஜீரகத்தெல்லாம் அரைச்சு எடுத்துடலாம். மிளகு, சோம்பு, சீரகம், கொஞ்சமா மல்லி. இது பாத்தீங்கன்னா சில பேர் வந்து வறுத்துட்டு கூட இது வந்து அரைப்பாங்க. நான் வந்து வறுக்கல. இந்த மாதிரி அரைக்கிறப்ப உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க வறுத்து செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். வறுத்து செய்யறப்ப நம்மளுக்கு வேற மாதிரி பிளேவர்ல கிடைக்கும். ஸோ இது கூட நம்ம ஏற்கனவே வந்து எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இஞ்சி வந்து நான் இதுல ஆட் பண்ணிக்கிறேன். இப்ப நம்ம வந்து இஞ்சிக்கு பதிலா பூண்டும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம துளசி சேர்க்கறதுனால துளசி கூட இஞ்சி இருந்தாதான் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நீங்க பூண்டு போடுறதுனாலும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் இதை வந்து அரைச்சி எடுத்துடுறேன். ரொம்ப பவுடர் மாதிரி பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு வந்து கோர்ஸா தான் அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, நான் அரைச்சிட்டேன். இப்ப எல்லாத்தையும் தாளிச்சு எடுத்துடலாம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமா நான் ஆயில் போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சமா போட்டுக்கலாம். இப்போ இந்த வரமிளகாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம் வந்து அரைச்சு வச்சிருக்கோம்ல, இப்ப நம்ம அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை போடுறவங்க போட்டுக்கோங்க. நான் வந்து புளி தண்ணியில வந்து சேர்த்துட்டேன், அதனால நான் கருவேப்பிலை இப்போ போடல. இது நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த புளி தண்ணியை வந்து இதுல வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து இதுல சேர்த்துக்கலாம். மிக்சியில அரைச்சோம் இல்லையா இந்த மிளகு ஜீரகம் எல்லாம், ஸோ அதுல வந்து கொஞ்சம் இருக்கும். அதை வந்து நம்ம தண்ணி விட்டு சேர்த்து இதுல கலந்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப கொஞ்சமா மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி வந்து எவ்வளவு தேவையோ ரசம், நம்ம அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊத்திக்கலாம். நான் எல்லாமே சேர்த்துட்டேன். ரசம் வந்து அதிகமா கொதிக்க கூடாது. ரசத்தை வந்து நம்ம மூடி வைக்க கூடாது. அது ஒரு கொதி வரப்பவே வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். மூடி வைக்க வேண்டாம். ஸோ ஒரு 5-10 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நல்லா வந்து அது நுர தள்ளி வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடணும்.
ஆனால் நான் வந்து ஆஃப் பண்ணலை. ஒரு கொதி வரட்டும், நான் கொஞ்சம் கொதிக்கிறப்ப வந்து இந்த துளசியை போட்டு நான் ஆஃப் பண்ணுறேன். கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும், இல்லைன்னா இந்த துளசி வந்து அந்த சாறு வந்து இறங்காது. பாருங்க, இது நல்லா கொதிச்சு வருது. ஸோ இப்போ கொதிக்கிறப்ப நான் வந்து இந்த துளசியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம நீங்க துளசி போடலைன்னா இந்த ஸ்டேஜ்லயே வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நான் துளசி போட்டதுனால அதோட சாறு வந்து இறங்கணும் அந்த ரசத்து கூட, அதனால நான் வந்து கொஞ்சமா கொதிக்க வைக்கிறேன். நார்மல் ரசத்துக்கு வந்து நம்ம கொதிக்க வைக்க வேண்டியது கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் இந்த பபிள்ஸ் வருது இல்லையா, அந்த டைம்லயே வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்பதான் ரசம் வந்து நல்ல டேஸ்டா இருக்கும். ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம துளசி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து துளசி வந்து சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் மிளகு, ஜீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் எப்படியும் நம்ம ஒரு மாதத்தில் 1 டைம் வந்து இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.